கேடிஎஃப்பு இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கலான்னு வந்துருக்கோம். கேடிஎஃப்பு அண்ணன்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கிறேன் நான். அவர் வந்து எடுத்துக்கிட்டா தங்கம் அப்படின்ட்டாரு. சரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிஇசட்னு ஒரு புது வண்டி லான்ச் ஆகிருக்கு கேடிஎஃப், அதுதான் வாங்கலான்னு வந்தோம். ஸோ இந்த குடோனில் இல்லை, அந்த 2வது குடோன் நான் ஃபோன் பண்ணி கேட்டதில். ஸோ அங்கே போய்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் பைக்கை எடுத்துக்கலாம். சூப்பர் பைக்கெலாம் கிடையாது, நார்மல் பைக் தான். ஸ்ட்ரென்ட்டு வந்து அந்த பைக்கை விற்றுட்டேன். கேடிஎஃப் இதுக்கு முன்னாடி ஏற்றந்தால அந்த வண்டியை நம்மளுக்கு செட் ஆகலை, அதனால் விற்றுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி எடுத்துருக்கோம். கேடிஎஃப்பு நல்லாயிருக்கு வண்டி ஓட்டவே. அந்த இதுவெலாம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வச்சுட்டு இருந்தோம்ல அந்த வண்டி மாதிரி தான் இருக்குது. Z20R மாதிரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாருங்கள் வீலிங் நல்லாயிருக்கா. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வீலிங் நடத்தலாம் போகிறேன். கேடிஎஃப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே கேடிஎஃப் டாட்டா.